வாழையில மீன் பொரியல் எப்படிங்கறத இன்னைக்கு நம்ம கிச்சன்ல பார்க்கலாம். 2 மீன் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி கீறி விட்டுக்கலாம். அப்பதான் உள்ள இருக்க மசாலா போய் சேரும். 1 ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, 1/2 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 ஸ்பூன் தனியா தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். கடைசியா 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா எல்லா இடத்துலயும் சேர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததா ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி துண்டு, இது ரெண்டையும் நல்லா இடிச்சுக்கலாம். அரைக்கிறதை விட இந்த மாதிரி இடிச்சு போட்டாக்கா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாருங்க இது ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததா நான்ஸ்டிக் தவால ஒரு குண்டு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்கிறேன். 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எவ்வளவு சேர்க்கிறோமோ அவ்வளவுக்கு நல்லா இருக்கும். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 4-5 பச்சை மிளகாய், நம்ம இடிச்ச இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறம் 2 தக்காளியை கட் பண்ணி அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததா மசாலா சேர்க்க போறோம். 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 டீஸ்பூன் மிளகு தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணா மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஒரு வாழை இலையில அனல்லே காட்டி நல்லா ஹீட் பண்ணி இது ரெண்டா பிரிச்சுக்கிட்டு 2 இலையிலுமே நம்ம மசாலா ஃபர்ஸ்ட் வச்சுட்டு அது மேல மீனை வச்சு அது மேல மசாலா வச்சு வாழை இலையை மூடி வெளியில வராத அளவுக்கு நல்லா கட்டிக்கலாம். கட்டினதுக்கு அப்புறம் தோசைக்கல்ல கொஞ்சமா ஆயில் சேர்த்து இந்த மசாலாவை முன்னும் பின்னும் நல்லா